விரிங்கிள்ஸ் முகச்சுருக்கம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முகச்சுருக்கம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டினதுக்கப்புறம் எல்லா பெண்களுக்கும் ஆகட்டும் ஆண்களுக்கும் ஆகட்டும் அந்த முகத்தில் ஒரு சுருக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த ஏஜை வந்து குறிக்கக்கூடியது அந்த சுருக்கம் தான். நம்ம அம்மாவுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிரிக்கும் போது அந்த ஒரு முகத்தில் வந்து ஒரு சுருக்கம் விழுகும்போது அதுவும் ஒரு அழகாக தான் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய பாட்டிமார்களுக்கு சிரிக்கும் போது வைக்கும் போதுலாம் நம்மளுக்கு அந்த சுருக்கம் வந்து நம்மளுக்கு தெரியும் போதும் அதுவும் ஒரு விதமான அழகாக தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இந்த சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 வயசு 60 வயசு தாண்டி வந்தது அப்படின்னா அது ஒரு நார்மலான ஒரு இயல்பான இயற்கையான விஷயம். அதே முகச்சுருக்கம் 20 வயசில் வருது, 30 வயசில் வருது, 35 வயசில் வருது அப்படின்னு சொல்லி இளமையான காலகட்டங்களே நம்மளுக்கு வந்தது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் நம்மளுக்கு கெடுதல்னால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய முகச்சுருக்கங்கள்.